ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். இன்னைக்கு நம்ம 18th சாப்டர் பார்க்க போறோம். பகவத்கீதையில மொத்தம் 18 சாப்டர்ஸ் இருக்கு. அதுல வந்துட்டு ஃபர்ஸ்ட் 6 வந்து கர்மயோகம், அடுத்தது பக்தி யோகம், அதுக்கு அடுத்தது ஞான யோகம். அதுல இப்ப நம்ம லாஸ்ட் சாப்டர் 18 சாப்டர் வந்துட்டோம் பகவானோட அனுகிரகத்துல. அதுல 18 சாப்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மோட்ச சந்நியாச யோகா, துறவரத்தின் முழுமை. இதை பத்தின நாலேஜ் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். எப்படி வந்து செகண்ட் சாப்டர் வந்து சம்மரி ஆஃப் பகவத்கீதாவோ அதே மாதிரி 18th சாப்டர்லயும் பாத்தீங்கன்னா எல்லாத்த பத்தியும் ஒரு பேசிக்கான ஒரு சம்மரி வந்து பகவான் இதுல நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க. சோ இந்த சாப்டர் படிக்கும்போது நம்மளுக்கு முழுமையான விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிடும். அது என்னென்ன அப்படின்றத நம்ம இந்த வர ஸ்லோகங்களை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அதுக்கு முன்னாடி ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா அவங்களுக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ண. ஜெய் ஸ்ரீ கண்ணன் மாதாஜி. பிரேயர் சொல்லிடலாம். प्रणाम माताजी। பிரணாம் பிரணாம் மாதாஜி. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपीश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। नमः ओम विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी आश्यादिदेशतारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। प्रभुपाद की जय। ஹரே கிருஷ்ண மாதாஜி. प्रणाम प्रणाम माताजी। ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். இன்னைக்கு நம்ம 18th சாப்டர் பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம ஞான யோகம் பார்த்துட்டு இருக்கோம். 13th to 18th வரைக்கும். அதுல ஞான யோகம்ல முக்குணங்கள் அடிப்படையில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி குணங்கள், அதாவது அசுர குணங்கள் எப்படி இருக்கும், தெய்வ குணங்கள் எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் அந்த குணங்களின் அடிப்படையில அவங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும். ஏன்னா நேற்றுக்கு நம்ம பார்த்ததெல்லாம் டிவிஷன் ஆஃப் ஃபெய்த், அதுதான் நம்ம பார்த்தோம். அவங்களோட தவங்கள் எப்படி இருக்கும், முக்குணத்துல உள்ளவங்களோட தவங்கள், அவங்களோட வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்கும், அப்புறம் அவங்க செய்யற சேரிட்டி எப்படி இருக்கும், அப்புறம் அவங்க உடம்பின் மூலியமா மனசின் மூலியமா செயல்களின் மூலியமா அவங்களோட செயல்கள்லாம் எப்படி இருக்கும், இதெல்லாம் நம்ம நேற்றுக்கு பார்த்தோம் 17th சாப்டர்ல. இன்னைக்கு நம்ம 18th சாப்டர் பார்க்க போறோம். இது சம்மரி ஆஃப் பகவத்கீதா அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுல இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.1. हरे कृष्ण माताजी। ओम श्री कृष्ण परमात्मने नमः। श्रीमद् भगवद गीता अथ अष्टादशोऽध्यायः मोक्ष संन्यास योगः। अर्जुन उवाच संन्यासस्य महाबाहो तत्त्वमिच्छामि वेदितुम् त्यागस्य च ऋषिकेश पृथक् केशिनिषूदन। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட பேசுறாங்க. என்ன பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா,
ரெண்டு விஷயம் இருக்கு, தியாகமா இல்ல சந்நியாசமா, அதோட நோக்கம் என்ன, தியாகத்தின் இது எப்படி இருக்கும், சந்நியாசத்தின் நோக்கம் எப்படி இருக்கும், அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பப்படுறேன் அப்படின்றத அவங்க வந்து சொல்றாங்க. சரிங்களா? அதையும் என்னன்னு சொல்லி கேக்குறாங்க பகவான் கிட்ட, கேசி அசுரனை கொன்றவரே. எப்பயுமே பகவான ஒரு வார்த்தை சொல்லி அர்ஜுனர் கூப்பிடுறாங்க அப்படின்னா, அதே மாதிரி பகவான் வந்து அர்ஜுனர் ஒரு வார்த்தை சொல்லி கூப்பிடுறாங்கன்னா அந்த ஸ்லோகம் ரிலேட்டட்ல அது சம்பந்தப்பட்டிருக்கும். ஏன்னா பகவானுக்கு நிறைய நாமங்கள் இருக்கு இல்லைங்களா? அதுல ஒரு ஒரு நாமத்தையும் சொல்லும் போது அந்த ஸ்லோகத்துல அவங்களோட மனதை அதுல வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். கேசி அசுரனை கொன்றவரே அப்படின்னு கூப்பிடும்போது கேசி அப்படின்ற இந்த டீமன் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள கொன்னாங்க. அதே மாதிரி இப்ப அர்ஜுனர் கிட்ட ஐயம், டவுட் அப்படின்ற இது இருக்கு, பயம் இருக்கு. சரிங்களா? ஐயம், அந்த டவுட்ஸ் இருக்கு. அத வந்து நீங்க வந்து அதுதான் அசுரத்தனம். அதாவது என்னன்னா உண்மை எதுன்னு தெரிஞ்சுக்க முடியாம குழப்பத்துல இருக்காங்க இல்லைங்களா, அத வந்து என்கிட்ட இருந்து நீக்கணும். அந்த ஐயம், டவுட்ஸ என்கிட்ட இருந்து நீக்கணும். எப்படி கேசின்ற அசுரன் நீங்க வந்து வதம் பண்ணீங்களோ அது மாதிரி எனக்குள்ள உள்ள இந்த டவுட்ஸ் நீங்க வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதுல அவங்க பகவானை கேக்குறாங்க. அதுக்கப்புறம் புலன்களின் அதிபதியே, அதாவது ஹிருஷிகேஷா, பகவானோட நாமம் வந்து ஹிருஷிகேஷன் அப்படின்னு இருக்கும். அதுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ட்ரோலர் ஆஃப் சென்சஸ் அப்படின்ற அர்த்தம். எப்பயுமே நம்ம மன அமைதியோட இருக்கணும்னா இந்த முக்குணங்களும் எப்படி இருக்கணும், நம்ம கிட்ட வராம இருக்கணும் இல்லைங்களா? அப்ப பகவான் என்ன பண்ணுவாங்க, நம்மளோட புலன்களை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுக்கு மன அமைதியை கொடுக்குறாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த பேர் என்னன்னா ரிஷிகேஷன் அப்படின்ற பேர். அதனால அதையும் சொல்லி, ஏன்னா இப்ப அர்ஜுனர் என்ன மனநிலையில் இருக்காங்க, நிறைய கேட்டாங்க, இதனால ஃபைனலா எனக்கு வந்து மன அமைதியை கொடுங்க, என்னோட புலன்கள்ல என்னது கண்ட்ரோல் பண்ணி எனக்கு மன அமைதியை கொடுங்க அப்படின்ற அந்த ஒரு தாத்பரியத்திலும் இந்த ரெண்டு பேரையும் பகவானுக்கு உச்சரிக்கிறாங்க. கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட கொஸ்டின் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். தியாகம் எப்படி இருக்கும், சந்நியாசம் அதோட நோக்கம் என்ன அப்படின்றத நான் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறேன் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல அர்ஜுனர் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண. மதர் 18.2 ஸ்ரீ பகவானுவாச்ச காம்யானாம் கர்மணாம் ந்யாசம் சந்நியாசம் கவயோ விதுः சர்வ கர்ம ஃபலத்யாகம் பிராஹுத்யாகம் விசக்ஷணாः. ஹரி கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் அப்படின்றத சொல்றாங்க. வெறும் ஜட ஆசைகள், இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல உள்ள ஆசைகளை விட்டுட்டு ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா அது வந்து சந்நியாசம் அப்படின்றாங்க என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகிறது. அதே வந்து மேலும் எல்லா செயல்களின் பலன்களையும் துறப்பது தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதோட பிரதிபலன் பார்க்காம அதோட பலன் எல்லாத்தையும் நம்ம தியாகம் பண்றோம் இல்லைங்களா, அது வந்து என்னது தியாகம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதாவது சந்நியாசம்ன்றது வெறும் இந்த மெட்டீரியல் நேச்சர்ல நம்மளுக்கு எந்த ஒரு செயலையும் செய்யாம இருக்கிறது. அதாவது தியானத்துல இருக்காங்க இல்லைங்களா யோகிகள்லாம், அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எப்பயும் என்ன பண்ணுவாங்க, தவம் பண்ணுவாங்க. இந்த மெட்டீரியல் நேச்சரோட அந்த முக்குணங்கள் அவங்க கிட்ட நெருங்காம பாத்துப்பாங்க இல்லைங்களா, அது சந்நியாசம். ஆனா தியாகம்ன்றது என்னன்னா இந்த மெட்டீரியல் ரிலேட்டட் விஷயங்களா இருக்கட்டும் அதையும் வந்து கிட்ட எடுத்துக்காம அதே சமயத்துல பகவானுக்காக டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்க இல்லைங்களா, யாகங்கள் யஜ்ஞங்கள் அதெல்லாம் பண்றாங்க, அதெல்லாம் பண்ணணும் அவசியம். அதெல்லாம் பண்ணும்போது அதோட பலனையும், இப்போ ஒரு யாகம் பண்றோம், ஒரு யஜ்ஞங்கள் பண்றோம், அப்ப அதோட பலத்தை என்ன பண்ணிடுறாங்க, தியாகம் பண்ணிடுறாங்க இல்லைங்களா, அதுதான் தியாக நிலை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம செய்யற எல்லா செயலின் பலன்களை துறப்பது தியாகம். இப்ப நம்ம சாண்டிங் 16 ரவுண்ட் பண்றோம், அப்ப அதை வந்து நம்ம எதுக்காக பண்ணணும், பகவானோட திருப்திக்காக பண்றோம். அதுக்காக நம்ம எந்த பலனையும் நம்ம எதிர்பார்க்க கூடாது. அது ஒரு நல்ல ஒரு ஆஸ்பிஷியஸான ஆக்டிவிட்டி இல்லைங்களா, நம்ம செய்யற ஒரு யாகம். அதுல வந்து நம்ம என்ன பண்ணணும், அதை வந்து நம்ம எதுக்காக நம்ம பயன்படுத்திக்காம அது என்ன பண்ணணும், அதுல உள்ள விஷயத்தையும் நம்ம வந்து பகவானோட திருப்திக்காக நம்ம செய்யும் போது அது தியாகம் அப்படின்ற விஷயத்துல வருது. அப்ப சந்நியாசம்ன்றது மெட்டீரியல் விஷயங்களான மெட்டீரியல் வேர்ல்டுக்கான விஷயங்களை துறந்து இருக்கிறது, சென்ஸ் என்ஜாய்மெண்ட்டை துறந்து இருக்கிறது. ஆனா வந்து தியாகம்ன்றது பகவானுக்காக செய்யற செயலா இருக்கட்டும், இல்ல நம்ம இந்த மெட்டீரியல் நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியா இருக்கட்டும், எந்த செயலை செஞ்சாலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர் அப்படின்றது அதை டிஃபரன்ஷியேட் பண்ணி பகவான் இங்க சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.3 யாஜ்யம் தோஷவதித்யேகே கர்ம பிராகுர்மனீஷிணः யஜ்ஞதான தப கர்ம ந தியாஜ்யம் இதி சாபரே.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக் கூடாது என்று சாதுக்கள் கூறுகின்றனர் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். என்ன அப்படின்னா, எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி எந்த ஒரு செயலையுமே நம்ம பிரதிபலன் பார்க்காம செய்யணும். அதுதான் அது யாகமா இருக்கட்டும், யஜ்ஞமா இருக்கட்டும், இல்ல நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டி, நம்மளுக்கான விதிக்கப்பட்ட கடமையா இருக்கட்டும், அது எல்லாமே நம்ம எது செஞ்சாலும் பலன் நோக்கு செயல்களா இருக்கக்கூடாது. அதுக்கான பிரதிபலனை எதிர்பார்க்காம செய்யணும். அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக் கூடாது. அதனால நான் எதுவுமே செய்யாம இருக்கேன் அப்படின்னு சொல்லி இல்லாம யாகங்கள், தானங்கள், தவங்கள் இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதாவது எந்த செயலா இருந்தாலும் அதோட பலனை எதிர்பார்க்காம செய்யறதுதான் தாத்பரியமா இங்க நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.5. ஹரே கிருஷ்ணா. யஜ்ஞதான தப கர்ம ந்யத்யாஜ்யம் கார்யமேவ தத் யஜ்ஞோ தானம் தபஸ்சைவ பாவனான் மனிஷினாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்க கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய தேவர்கள், அப்புறம் மனுக்கள், இங்க பாத்தீங்கன்னா இவங்க யாரு, பிரஜாபதி, அவங்களும் என்ன நிறைய எப்பயுமே யாகங்கள், யஜ்ஞங்கள்லாம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களாம் சிறந்த ஆத்மாக்கள் இல்லைங்களா? தேவர்கள் எல்லாருமே சிறந்த ஆத்மாக்கள். அப்படி இருந்தாலுமே என்ன பண்ணணும், யாகங்கள், யஜ்ஞங்கள்லாம் செய்யணும், தவங்கள்லாம். அதனால என்ன கிடைக்குது, நம்மளுக்கு தூய்மை கிடைக்குது, நம்ம கிட்ட பியூரிபிகேஷன் ஏற்படுது. அதனால இங்க என்ன சொல்றாங்க, என்னைக்குமே யாகம், தானம் மற்றும் தவம் இந்த செயல்கள் நம்ம துறக்கவே கூடாது. அதை நம்ம வாழ்க்கையில எப்பயுமே கடைபிடிக்கணும், வேத சாஸ்திரத்தின் படி. அதனால நம்மளுக்கு என்ன கிடைக்குது, நம்மளுக்கு பியூரிபிகேஷன் கிடைக்குது அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.6. ஏதான் யபிது கர்மாணி சங்கம் தக்வா பலானி ச கர்த்தவ்யானிதி மே பார்த்த நிச்சிதம் மதமுத்தமம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 18.6. படிச்சுட்டா மாதாஜி? இன்னொரு வாட்டி படிக்கணுமா? இல்ல மாதாஜி, சாரி, எனக்கு இங்க நெட் அன்ஸ்டேபிளா இருக்கனால எனக்கு இதுல நான் இது படிச்சிடறேன். இத்தகைய செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். அவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிருத்தாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். பகவான் என்ன சொல்றாங்க, யாகங்கள், யஜ்ஞங்கள்லாம் செய்யணும்னு சொன்னாங்க இல்லைங்களா? இத்தகைய செயல்கள் அனைத்தையும் பற்றுதலின்றி, அந்த மாதிரி யாகங்கள், யஜ்ஞங்கள் செஞ்சாலும், பகவானுக்காக சரி டிவோஷனல் சர்வீஸா இருந்தாலும், வேத முறைப்படி எந்த விஷயத்த செஞ்சாலும் அதுலயும் என்ன எப்படி இருக்கணுமா, பற்றுதல் இன்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். ஏன்னா நம்மளோட கடமைன்றது, இப்ப நம்ம ஃபேமிலிக்குன்னு நம்மளுக்கு ஒரு கடமை இருக்கு இல்லைங்களா? அதை நம்ம கரெக்டா நம்ம சரிவர செய்யணும் அப்படின்ற அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும், ஸ்பிரிச்சுவலா நம்மளுக்கு ஒரு சில கடமைகள் உண்டு. அந்த கடமைகளை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நம்ம செய்யணுமே தவிர இதை என்ன பண்ணக்கூடாது, நம்ம ஒரு பிரதிபலன் எதிர்பார்த்து பண்ணக்கூடாது அப்படின்றத பகவான் நீங்க சொல்றாங்க. இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிருத்தாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம் அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.7. 18.7. 9 3 படிக்கட்டா? படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நியதஸ்ய து சந்நியாஸ கர்மணோ நோபபத்யதே மோஹாத்தஸ்ய பரித்யாக தாமசப் பரிகீர்த்திதः துக்கமித்யேவ யத் கர்ம காய க்லேஷபயாத்யத்யஜேத் சக்ருத்வா ராஜசம் தியாகம் நைவ தியாக பலம் லபேத் காரியமித்யேவ சத்கர்ம நியதம் கிரியதேர்ஜுன சங்கம் த்யக்த்வா பலம் செய்வ சத்யாக சாத்விகோ மதः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த 3 ஸ்லோகமும் எதோட அடிப்படையில இருக்குன்னா, குணங்களின் அடிப்படையில இந்த 3 ஸ்லோகங்களும் இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் தமோ குணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, அப்புறம் ரஜோ குணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, அப்புறம் சத்துவ குணத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத இந்த ஸ்லோகங்கள் நம்மளுக்கு சொல்லுது. அதோட டிரான்ஸ்லேஷன் படிச்சிடுறேன்.
இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா செவன்த் ஸ்லோகம் 18.7ல அதோட டிரான்ஸ்லேஷன், விதிக்கப்பட்ட கடமைகளை என்றுமே துறக்க கூடாது, ஆனால் மதிமயக்கத்தால் ஒருவன் தன்னுடைய கடமைகளை துறத்தால் அத்தகு துறவு தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதான் நம்மளுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் ரெண்டுத்துலயுமே உண்டு. நம்மளோட மெட்டீரியல் வேர்ல்டுலயும் உண்டு, நம்மளோட ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுலயும் உண்டு. நம்மளுக்குன்னு கடமைகள் உண்டு. நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்ம இப்ப இருக்கோம் அப்படின்னா அதுக்கான பிரிஸ்கிரைப் டியூட்டி, வர்ணாசிரம தர்மம், அதை தெரிஞ்சுப்போம். நம்ம இந்த சாப்டர்லயே இருக்கு. அதன் படிக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி ஸ்பிரிச்சுவலாவும் நம்ம ஒரு ஹியூமனா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதும் இருக்கு. அப்ப இந்த 2 கடமைகளையும் என்ன பண்ணணும், சரிவர ஒருத்தவங்க செய்யணும். அப்படி அதுல வந்து தமோகுணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, விதிக்கப்பட்ட கடமைகளை என்றுமே துறக்கக்கூடாது, ஆனால் மயக்கத்தினால் ஒருவன் தன்னுடைய கடமைகளை துரத்தல், அதாவது இல்யூஷன், அறியாமையினால என்ன பண்றாங்க, அவங்களோட கடமையை வந்து அவங்க செய்யாம விட்டுடுறாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி இருக்கிறவங்க எந்த குணத்தின் அடிப்படையில இருப்பாங்கன்றாங்க, தமோகுணத்தின் அடிப்படையில அவங்க இருப்பாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதே வந்து ரஜோகுணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொல்லை நிறைந்தவை என்று கருதியோ உடல் அசௌகரியத்தின் பயத்தினாலோ விதிக்கப்பட்ட கடமைகளை துறப்பவன் ரஜோகுணத்தில் துறப்பதாக கூறப்படுகிறது. அத்தகு செயல் துறவின் பலனை ஒருபோதும் வழங்க இயலாது. அப்ப ரஜோகுணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு இது செஞ்சா நம்மளுக்கு வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும், அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது அப்படின்றதுனால விட்டுருவாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு அசௌகரியத்தினால அதை வந்து விட்டுருவாங்க. அதாவது டிஃபிகல்ட் இல்லைன்னா பயம், இந்த 2 காரணத்தினாலும் செய்யக்கூடிய விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யாம விட்டுறாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி இருக்கிறவங்க ரஜோகுணத்துல உள்ளவங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதே வந்து சத்துவகுணத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவன் தனது விதிக்கப்பட்ட கடமையை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக செய்து பௌதீக சங்கத்தையும் பலனுக்காக பற்றுதலையும் முழுமையாக துறக்கும் பொழுது அவனது துறவு சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது என்னோட கடமை இதை நான் செய்யணும் அப்படின்ட்டு பற்றுதல் இல்லாம செய்யறாங்க இல்லைங்களா, இட்ஸ் மை டியூட்டி அப்படின்னு யாரு உணர்ந்துட்டு அதை வந்து சரிவர செய்யறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி உள்ளவங்க என்ன குணத்துல இருக்காங்க, மோட் ஆஃப் குட்னஸ். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ காலையில இருந்து நைட் வரைக்கும் பகவானுக்காக செய்ய வேண்டிய வேலைகள் அப்படின்னு இருக்கு. பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம என்ன பண்ணணும், சாண்டிங் பண்ணணும், அவங்களுக்கு தீப ஆரத்தி அதெல்லாம் காமிக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்கு. நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அது நம்மளோட கடமை, நம்ம செய்யணும். அதுலயும் பற்றுதல் இல்லாம பகவானை சந்தோஷப்படுத்துறதுக்காக ஸ்கிரிப்சர்ஸ்ல சொன்னபடி ஆச்சாரியர்களோட வழிகாட்டுதலோட அதை நம்ம செய்யணும். அதை நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அதை வந்து நம்ம இல்யூஷன், அறியாமையினால அதை வந்து நம்ம இக்னோர் பண்ணிடக்கூடாது. இல்ல அதுல ரொம்ப சிரமம் இருக்கு, தினமும் வந்து இதை செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அதை விட்டுறக்கூடாது. அதை நம்ம சரிவர தினமும் நித்தியபடி ஃபாலோ பண்றோம் அப்படின்னு சொன்னா அது எந்த குணத்துல வந்து சேர்ந்துருது, மோட் ஆஃப் குட்னஸ்ல அது நம்மளுக்கு வந்துடுது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்போ கடமைகளை என்னென்ன காரணங்கள்னால எந்தெந்த குணத்துல உள்ளவங்க எப்படி எப்படி அதை செய்யறாங்க அப்படின்றத நம்ம இந்த 3 ஸ்லோகத்துல இருந்தும் தெரிஞ்சுக்கிட்டோம். இக்னோரன்ஸ்ல உள்ளவங்க செய்ய மாட்டாங்க, அறியாமையினால விட்டுருவாங்க. பேஷன்ல உள்ளவங்க அதுல உள்ள கஷ்ட நஷ்டங்களை பார்த்துட்டு விட்டுருவாங்க. அதே சத்துவகுணத்துல உள்ளவங்க அதை தன்னோட கடமையா நினைச்சு பற்றுதல் இல்லாம அதை நிறைவேற்றுவாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.13 பஞ்சைதானி மகாபாகோ பாரணாணி நிபோதமே சாங்கே கிருதாந்தே ப்ரோக்தானி சித்தயே சர்வ கர்மணாம். ஹரே கிருஷ்ணா. 18.14 இருக்கு மாதாஜி இதுல. ஓகே மாதாஜி. அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணம் ச பிரதக்விதம் விவிதாச்ச பிரதக் சேஷ்டா தைவம் தைவாத்ர பஞ்சமம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல பாத்தீங்கன்னா என்ன சொல்லிருக்காங்க பகவான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலம் பொருந்திய எங்களுடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்காக வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். நம்ம ஒரு செயல் செய்யறோம்னா அதுக்கு 5 காரணம் இருக்கு அப்படின்றது வேதாந்தத்துல கொடுத்திருக்காங்க. வேதாந்தம்ன்றது கண்டென்ஸ்ட் வெர்ஷன் ஆஃப் வேதம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதை யார் எழுதுனாங்க, வியாசதேவர் எழுதுனாங்க. அதுல எல்லாமே தெளிவா நம்மளுக்கு என்னென்ன தெரியணுமோ அது எல்லாமே இருக்கும். அப்ப அதுல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு எத்தனை காரணங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, 5 காரணங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்போ அத வந்து பகவான் சொல்றாங்க, என்கிட்ட இருந்து நின்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்றத சொல்றாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் பகவான் தான் கொடுத்தாங்க பிரம்மாவுக்கு வேதத்தை. பிரம்மா வந்து வேதவியாசர் கொடுத்தாங்க. வேதவியாசர் வந்து அதை நம்மளுக்கு செக்ரிகேட் பண்ணி கொடுத்திருக்காங்க. சரிங்களா.
அப்போ இங்க அதுக்கப்புறம் அந்த 5 காரணங்களும் இங்க பகவான் சொல்றாங்க. செயலுக்கான இடம், அதாவது கிராஸ் பாடி, சரிங்களா? செய்பவன் ஆத்மா. பல்வேறு புலன்கள், நம்மளோட 5 புலன்கள் இருக்குங்களா, அது. பலதரப்பட்ட முயற்சிகள், நம்ம வந்து ஒரு செயல் செய்யணும்னா அதுக்காக நிறைய முயற்சிகள் எடுப்போம் இல்லைங்களா? ஏதாவது ஒரு வழியில நம்ம அதை செய்யறதுக்காக முயற்சிகள் எடுப்போம். அப்புறம் இறுதியாக பரமாத்மா. பரமாத்மா அதுக்கு காரணம். இவையே செயலுக்கான 5 காரணங்கள் ஆகும். ஒண்ணு வந்து நம்மளோட இந்த உடல், அதுக்கப்புறம் ஆத்மா செய்பவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. இவையே செயலுக்கான 5 காரணங்கள் ஆகும் அப்படின்றது இங்க பகவான் நம்மளுக்கு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 18.16. ஹரே கிருஷ்ணா. தத்ரைவம் சதி கர்த்தாரம் ஆத்மானம் கேவலம் துயः பஷ்யத் கிருத புத்தித்வாத் நச பஷ்யதி துர்மதிஹி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அப்போ ஏதாவது ஒரு செயலை செஞ்சுட்டு நான் தான் செஞ்சேன் அப்படின்னு யார் ஒருத்தவங்க நினைக்கிறாங்களோ, அப்ப அவங்க அவங்களுக்கு என்ன தெரியல, விஷயத்த உள்ளபடி அவங்க இன்னும் புரிஞ்சுக்கல அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க, சரிங்களா? எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. அப்ப நம்ம செயல் ஒண்ணு செய்யறோம்னா அதுக்கான காரணங்கள் என்ன இருக்கு? 5 காரணங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.18. ஞானம் ஏயம் பரிஜ்ஞாதா த்ரிவிதா கர்ம சோதனா கரணம் கர்ம கர்த்தேதி த்ரிவித கர்ம சங்கரஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 18.18 இதுல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறிவு, செய்யப்படும் பொருள், அதுக்கப்புறம் அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. அப்ப வந்து நம்ம இப்ப பகவானை வந்து பிரதானமா வச்சுக்கிட்டோம்னா, அறிவு, நம்மளுக்கு ஞானம் வேணும். அறியப்படும் பொருள் பகவான், அறிபவன் யாரு? ஆத்மா. ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. இதுதான் நம்மள செயலை தூண்ட வைக்குது, சரிங்களா? அதாவது அறியப்படும் பொருள் பகவான், அறிவு ஞானம், அதுக்கான ஞானம், அறிபவன் அந்த ஆத்மா, அதுக்கது புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்ப எதனால நம்ம வந்து பகவானுக்கு இப்ப ஞானம் இருக்கு, டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும்னா அதுக்கு நம்மளுக்கு என்ன தேவை? புலன்கள் இல்லைங்களா? புலன்கள், செயல், நம்ம செய்யற செயல், செய்பவன் யாரு? ஆத்மா. ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை அப்படின்ற விஷயத்த நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? ஒரு பிரதானமான ஒரு விஷயம் பகவான நிலை நிறுத்தி நம்ம இதை யோசிச்சோம்னா நம்மளுக்கு கரெக்டா இது அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடும். ஹரே கிருஷ்ணன். ஓகே, சாரி. சுய மதிப்பீட்டு நேரம். பின்வரும் ஸ்லைடுகளில் இருந்து நீங்கள் எந்த வகையின் கீழ் வருகிறீர்கள் என்பதை அடிப்படையாக கொண்டு 1 முதல் 3 வரை உங்களை மதிப்பிடுங்கள். 1 மிக குறைவானது மற்றும் 3 மிக உயர்ந்தது. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இனிமே வர ஸ்லோகங்கள் எல்லாம் என்னன்னா சத்தோகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இதை பொறுத்து பேஸ் பண்ணி இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, 5 விஷயங்கள், செயல், அப்புறம் வந்து அறிபவன், புத்தி, அதெல்லாம் வச்சு எப்படி இருப்பாங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு செக்ரிகேட் பண்ணி வரும். அப்போ நீங்க வந்து நம்ம எந்தெந்த விஷயத்துல நம்ம எந்தெந்த குணத்துல இருக்கோம் அப்படின்றத நம்மளே கம்பேர் பண்ணிட்டு அதுக்கான சுய ஒப்பீடு நம்ம பாத்துக்கலாம் அப்படின்றத சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.19, 20, 20, 21, 22 நாலும் படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஞானம் கர்ம ச கர்த்தா ச த்ரிதைவ குணபேததः ரோச்சதே குணசங்க்யானே யதாவத் ஸ்ருணுதான்யபி சர்வபூதேஷு ஏனைகம் பாவமவ்யயமீக்ஷதே அவிபக்தம் விபக்தேஷு தத்ஞானம் வித்தி சாத்விகம் பிருதக்வேன து யஜ்ஞானம் நானா பாவாத் பிருதக்விதான் வேத்தி சர்வேஷு பூதேஷு தத்ஞானம் வித்தி ராஜசம் யத்து கிருஷ்ணவதேகஸ்மின் கார்யே சக்தமஹைதுகம் அதத்வார்த்தவதல்பம் ச தத்தாமசமுதாஹ்ருதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப என்ன சொல்லிருக்காங்க 18.19 பாத்தீங்கன்னா,
ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றிலும் 3 வகை உள்ளன. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக. இதெல்லாம் தான் ரொம்பவே முக்கியமான விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல நம்ம எதுல இருக்கோமோ அதுல இருந்து நம்ம என்ன பண்ணிடணும், நம்ம பகவான் சொன்ன அந்த ஒரு நல்ல குணங்களுக்கு நம்மள சுவிட்ச் ஓவர் பண்ணிக்கணும். அதனால இதுல நம்ம என்ன இங்க பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இனிமே வர ஸ்லோகங்கள்ல ஜட இயற்கை மெட்டீரியல் நேச்சர் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன். அதாவது அறிவுன்றது நாலேஜ், செயல்ன்றது நம்ம செய்யற கர்மா, அதுக்கப்புறம் செய்பவன் ஆத்மா ஆகியவற்றிலும் 3 வகைகள் உள்ளன அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் 18.20ல என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. சத்துவகுணத்துல உள்ளவங்க எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய உயிர்வாழிகள் இருக்காங்க இல்லைங்களா, எண்ணற்ற உயிர்வாழிகள், நிறைய லிவிங் என்டிட்டிஸ் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் எப்படி பார்ப்பாங்கன்னா, ஆத்மா அப்படின்ற ஒரு முறையில தான் அவங்க பார்ப்பாங்க. பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக ஆத்மா அதை பிரதானமா வச்சு எந்த அறிவின் மூலமாக ஒருவன் காண்கின்றானோ, அப்ப ஆத்மாவா பார்த்தோம்னா நம்மளால என்ன பண்ண முடியாது, யாரையும் டிஃபரன்ஷியேட் பண்ணவே முடியாது இல்லைங்களா. எல்லாருமே ஸ்பிரிட் சோல். அந்த ஒரு கண்ணோட்டத்துல யார் ஒருத்தவங்க எல்லாரையும் பாக்குறாங்களோ அவங்க சத்துவகுணத்தில் இருக்கும் இருக்கிறவங்க அப்படின்றத பாக்குறோம். இதுதான் அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அடுத்தது 18.21ல எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். ரஜோகுணத்துல உள்ளவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, கிராஸ் பாடியும் சேர்த்து பார்ப்பாங்க, ஆத்மாவும். அப்போ நிறைய உயிர்வாழிகள் இருக்காங்க, அவங்க எல்லாரும் என்னது வேற வேற விதம் அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. அப்போ அந்த மாதிரி பாக்குறவங்க எப்படிப்பட்டவங்க, ரஜோகுணத்துல இருக்கிறதா நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதுல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஆத்மானாலும் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு நம்பிக்கை இருக்காது, கிராஸ் பாடி அதெல்லாம கிடையாது, ஏதோ தானா இந்த உலகம்லாம் இயங்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த அப்படியே அப்படியே ஃபாலோ பண்ணி, அதனால ஸ்கிரிப்சர்ஸ் பகவான் இதெல்லாம் அவங்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்காது. அவங்க ஏதோ எல்லாம் தானா இயங்கிட்டு இருக்கு, தானா உருவானது அப்படின்ற ஒரு குணத்துல இருப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி யாரெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கள என்னது தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்ப ஆத்மாவா எல்லாரையும் பார்க்கும்போது நம்மளுக்கு டிஃபரன்சியேஷனே வராது, எல்லாருமே என்னது ஸ்பிரிட் சோல் அப்படின்னு பார்க்கும்போது. அந்த மாதிரி பாக்குறவங்க சத்துவ குணம். அதே வந்து குணத்தையும் கிராஸ் பாடி ஆத்மா ரெண்டுத்துக்கும் சேர்ந்து கனெக்ட் பண்ண எப்பயுமே நம்ம வந்து குணங்கள் இருக்கு இல்லைங்களா, அப்ப நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம், டிஃபரன்ஷியேட் பண்ண ஆரம்பிச்சிடும். இவங்க வந்து நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, அந்த டியூயாலிட்டிஸ் வந்துடும் நம்மளுக்கு. அப்போ ரஜோகுணத்துல இருக்காங்க அப்படின்ற மாதிரி. அதே வந்து தமோ குணத்துல உள்ளவங்க எல்லாமே தானவே எங்குது, ஸ்கிரிப்சர்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க என்னது முழுக்க முழுக்க பகவான் மேலேயோ இல்ல ஸ்கிரிப்சர்ஸ் மேலேயோ நம்பிக்கை இல்லாம இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க தமோ குணம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.23, 24, 25. ஓகே மாதாஜி. நியதம் சங்கரகிதம் அராகத்வேஷ கிருதம் அபல பிரேப்சுனா கர்ம யத்தத் சாத்விகம் உச்யதே யத்து காமேப்சுனா கர்ம சாஹங்காரேன வா புனः க்ரியதே பகுலாயாசம் தத்ராஜசம் உதாக்ருதம் அனுபந்தம் சயம் ஹிம்சாம் அனபேக்ஷ்ய ச பௌருஷம் மோகாத் ஆரப்யதே கர்ம யத்தத் தாமசம் உச்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான செயல்கள். முன்னாடி ஞானம் அறிவு அதை வச்சு நம்ம வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணோம். இப்ப வந்து செயல்களின் அடிப்படையில குணங்கள் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் என்னது, சத்துவ குணத்தை பத்தி நம்ம பார்க்கலாம். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவ குணத்தில் செய்யப்படும் செயலாகும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா. எந்த ஒரு செயலும் ஒழுங்குபடுத்தப்பட்டு அதுல வந்து என்னது ஒழுக்கம் இருக்கணும், பற்று இல்லாம இருக்கணும், விருப்பு வெறுப்பு, எனக்கு இது பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்ற ஒரு விருப்பு வெறுப்பு எல்லாம் இல்லாம பலனையும் எதிர்பார்க்காம நம்ம என்ன பண்ணணும், தர்ம வழியில பகவான் சொன்னபடி ஸ்கிரிப்சர்ஸ்ல உள்ளபடி நம்ம செய்யறோமோ அது வந்து சத்துவ குணத்தின் செயல் எனப்படுகிறது அப்படின்றது நம்ம இங்க பாக்குறோம்.
அதே வந்து 18.24ல ரஜோகுணத்தின் செயல்கள் அது எப்படி இருக்குன்றத பார்ப்போம். ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்தினுடனும் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகிறது. அதாவது தன்னோட ஆசை திருப்தி செய்யறதுக்காக அதுக்கப்புறம் அகங்காரம் நம்ம தான் செய்யறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட எல்லாம் அது வந்து செய்யப்படும் போது அது ரஜோகுணத்துல வந்துடுது. அதுக்கப்புறம் எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோ குணத்தின் செயலாக கூறப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதாவது சாஸ்திரத்துல செய்யக்கூடாது அப்படின்ற செயலை செய்யறது, அதுக்கப்புறம் மத்தவங்களுக்கு துன்பம் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி செய்யறது, அப்புறம் எதிர்கால பந்தத்தையும், அதாவது இதனால என்ன ஆகுது நம்மளுக்கு மறுபடியும் இந்த மெட்டீரியல் வேர்ல்டோட பந்தங்கள்லாம் உருவாகுது இல்லைங்களா, அதை பத்தியும் எந்த கவலைப்படாம யார் யாரெல்லாம் அவங்களோட செயல்களை செய்யறாங்களோ அவங்களாம் தமோ குணத்தின் செயலாக கருதப்படுகிறார்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.26, 27, 28. ஹரே கிருஷ்ணா. முக்த சங்கோ நஹம் வாதி கிருத்சுத்சாக சமன்விதஹ சித்ய சித்யோ நிர்விகார கர்த்தா சாத்விக உச்யதே ராகி கர்ம ஃபலப்ரேத்சு லுப்தோ ஹிம்சாத்மகோ சுச்சிஹி हर्ष शोकान्वित कर्ता राजस परिकीर्तितः अयुक्त प्राकृत शब्द शटो नैष्कृतिको लसः विषादी दीर्घसूत्री च कर्ता तामस उच्यते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.26ல என்ன பகவான் சொல்லியிருக்காங்கன்றத நம்ம பார்ப்போம். எவனொருவன் இயற்கை குணங்களில் தொடர்பின்றி, இது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பொருள் ஈட்டின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தொழிலாளர்கள், அதாவது செய்பவர் அப்படின்றத நம்ம இங்க எடுத்துக்கிறோம். சரிங்களா? எவனொருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, இயற்கை குணம்ன்றது இந்த முக்குணங்கள், அதோட தொடர்பு இல்லாம அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் செய்யும் போது அதுல என்ன இருக்கணும், ஒரு தோய்வு இல்லாம உற்சாகமா செய்யறது, அப்புறம் மன உறுதி, திடமான ஒரு மன உறுதியோட டிட்டர்மினண்டா இருக்கிறது, வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது. செய்யறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, இது நம்மளுக்கு வெற்றி கொடுக்குமா தோல்வி கொடுக்குமான்னு பார்க்காம அதை பத்தி எல்லாம் கலப்படாம நம்மளோட கடமையை நம்ம செய்யறோம் அப்படின்ற மாதிரி செய்யறது. தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகைய செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. சத்துவகுணத்துல உள்ளவங்க இந்த மாதிரி இதுல இருப்பாங்க. நேச்சர்ல இயற்கை குணங்களோட தொடர்பின்றி, முக்குணங்களோட தொடர்பின்றி, அகங்காரமின்றி, உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் செய்யறத வந்து ரொம்ப உற்சாகமா செய்வாங்க, அதுவும் டிட்டர்மினண்டா இருப்பாங்க. வெற்றி தோல்வியை பத்தி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகு தொழிலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதே வந்து ரஜோகுணத்தில் உள்ளவங்க எவனொருவன் தனது உழைப்பின் பலன்களின் பற்றுதல் கொண்டு எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் இது நான் செஞ்சிருக்கேன், அதுக்கான பலன் இது இருக்கு அப்படின்றத யோசிச்சு செய்யறது, அந்த பலன்களை அனுபவிக்க விரும்புவாங்க. ஒரு யாகம் பண்றாங்க, யஜ்ஞம் பண்றாங்கன்னா அதுக்கான பலன் அதை அனுபவிக்கிறது விரும்புவாங்க. அப்புறம் பேராசை, எப்பொழுதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகு செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதுக்கப்புறம் தமோகுணத்துல இருக்கிறவங்க எவனொருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயல்களில் எப்பொழுதும் ஈடுபட்டு பௌதிகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்பொழுதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலந்தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகு செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அப்போ செயல்கள் அடிப்படையில எப்படி இருக்காங்க, ரஜோகுணத்துல உள்ளவங்க தமோ குணத்துல உள்ளவங்க எப்படி எப்படி இருப்பாங்க அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.29, 30, 31, 32. ஓகே. बुद्धेर्भेदं कृतेश्चैव गुणतस्त्रिविधं शृणु प्रोच्यमानम् अशेषेण पृथक्तेन धनञ्जय प्रवृत्तिं च निवृत्तिं च कार्याकार्ये भयावहे बन्धं मोक्षं च या वेति बुद्धिसा पार्थ सात्विः यया धर्मम् अधर्मं च कार्यं च कार्यम् एव च अयतावत् प्रजानाति बुद्धिसा पार्थ राजसी अधर्मं धर्मम् इति या मन्यते तमसावृता सर्वार्थान् विपरीतां च बुद्धिसा पार्थ तामसी
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரித்தாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி. இப்ப நம்ம பார்க்க போறதெல்லாம் புத்தி. அவங்களோட இது வரைக்கும் நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம்ல, அறிவு, அப்புறம் செயல், அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம புத்தி, நுண்ணறிவுன்றது நம்மளோட புத்தி. இதை நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லலாம். பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான நுண்ணறிவு உள்ளது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுலதான் இதுல வந்து சத்துவகுணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். பிரித்தாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, அதாவது ஸ்கிரிப்சர்ஸ ஃபாலோ பண்ணாதான் நம்மளுக்கு தெரிய வரும் எது செய்யணும் செய்யக்கூடாது. இப்ப பகவத்கீதையை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அக்கர்மா, விக்கர்மா, கர்மா இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி 3 குணங்கள் இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப ஸ்கிரிப்சர்ஸ ஃபாலோ பண்ணணும். செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பகவானுக்காக தான் பயப்படணும். நம்ம ஏதாவது தப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னா பகவானுக்கு பிடிக்காது செஞ்சுட்டோமே அதுக்காக மட்டுமே பயப்படணும். மத்த எதுக்காக நம்ம வந்து என்ன பண்ண வேண்டாம், பயப்பட வேண்டாம். பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது. பந்தப்படுத்துவது நம்ம இந்த முக்குணங்களுக்கு அடியில இருக்கும்போது நம்ம பந்தப்படுறோம். அதை விடுதலைப்படுத்துவது எது, டிவோஷனல் சர்வீஸ். அதுதான் பகவானுக்கு நம்ம பக்தி செய்யும் போது நம்ம விடுதலை ஆகிறோம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி அதன் அடிப்படையில தன்னோட வாழ்க்கை அமைச்சுக்கிறவங்க சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றனர். சரிங்களா? அதே வந்து ரஜோகுணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்கன்னா, பிரித்தாவின் மகனே, தர்மம், அதர்மம், செய்யத்தக்க செயல், செய்யத்தகாத செயல் இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கிறது. சாஸ்திரத்தை நம்ம படிக்கல, இல்ல ஆச்சாரியர்களோட கைடன்ஸ்ல இல்லைன்னா நம்மளுக்கு எது தர்மம் எது அதர்மம்ன்றது தெரியாது. செய்யத்தக்க செயல் எது, செய்யத்தகாத செயல் அப்படின்றது தெரியாது இல்லைங்களா? அப்ப இந்த தெரியாம என்ன பண்ணிடுவாங்க, அவங்க என்ன தோணுதோ அதை செஞ்சிடறாங்க. அப்ப அந்த மாதிரி அடிப்படையில உள்ள புத்தி என்ன குணத்துல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஜோகுணத்தில் இருக்கிறது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்குதான் எப்பயுமே வந்து குருவோட இதுல கைடன்ஸ்ல தான் நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும்ன்றது. இப்ப நம்ம ரோட்ல போறோம், டிரைவ் பண்றோம், சிக்னல் எல்லாம் இருக்கு, அந்த ரூல்ஸ் எல்லாம் தெரியாம வண்டி ஓட்டிட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஃபைன் போடுவாங்க இல்லைங்களா? அப்ப நம்ம வந்து சொல்லலாமா, எனக்கு இது தெரியாது, நான் அதனால வந்து எனக்கு வந்து ஃபைன் போடாதீங்க அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம டிரைவ் பண்றோம்னாலே நம்ம தெரிஞ்சிருக்கணும் நம்மளுக்கு எது சரி எது தப்புன்றது தெரிஞ்சுட்டு ரூல்ஸ் படி நம்ம டிரைவ் பண்ணாதான் நம்மளோட ஜேர்னி நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த ஹியூமன் லைஃப்ன்றது எப்படி வாழணும் அப்படின்றத நம்ம ஸ்கிரிப்சர்ஸ் மூலியமா ஆச்சாரியர்கள், அதுவும் போனஃபைடு ஆச்சாரியர்கள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன்படிக்கு நம்ம வாழ்க்கையை வாழும்போது நம்மளுக்கு என்ன நடக்குது, நம்மளோட லைஃபும் ஸ்மூத்தா போகும். அதே நம்மளுக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்காம நம்ம வாழ்க்கையை நம்ம வாழும்போது என்ன ஆயிடுது, நம்மளுக்கு ஏகப்பட்ட சிரமங்கள் வந்துடும் வாழ்க்கையில. சரிங்களா? அதுதான் இங்கே நம்ம பாக்குறோம். தர்மம், அதர்மம், செய்யத்தக்க செயல், செய்யத்தகாத செயல் இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கிறது. அப்ப இதை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஸ்கிரிப்சர்ஸையும் ஒரு போனஃபைடு குருவையும் நம்ம சரணடையணும். அதுக்கப்புறம் தமோகுணத்துல உள்ளவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்பொழுதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோகுணத்தில் இருப்பதாகும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அதாவது அதர்மத்தையே தர்மமா நினைச்சு செய்யறவங்க என்ன குணத்துல இருக்காங்க, தமோ குணத்துல இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.33, 34, 35. ஹரே கிருஷ்ணா. கிருத்யா யயா தாரயதே மன பிராணேந்திரிய கிரியாஹ யோகேன வ்யபிசாரிண்யா கிருதிஹி சா பார்த்த சாத்விகி யயா து தர்ம காமார்த்தான் கிருத்யா தாரயதே அர்ஜுன பிரசங்கேன பலாகாங்க்ஷி கிருதிஹி சா பார்த்த ராஜசி யயா ஸ்வப்னம் பயம் சோகம் விஷாதம் மதமேவ ச ந விமுஞ்சதி துர்மேதா கிருதிஹி சா பார்த்த தாமசி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தீர்மானங்கள். இந்த பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தீர்மானங்கள் உள்ளது. அது என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பிரித்தாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியினால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். ஸ்திரமான மனம் அது எப்படி இருக்கணும்,
சத்துவகுணத்தில் உள்ளவங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உடைக்க முடியாததும், யோக பயிற்சினால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும். எந்த யோகம்? பக்தி யோகம். மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். அதே ரஜோகுணத்துல எப்படி இருப்பாங்கன்றத பார்க்கலாம். எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ ஓ அர்ஜுனா, அத்தகு மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. அறம், பொருள், இன்பம், வீடு, அதாவது மோட்சம். அடுத்தது அதை பத்தி யோசிக்க மாட்டாங்க. வெறும் இந்த 3 மட்டும்தான். அறம், தர்மம், பொருள், நம்ம ஈட்டுற பணம், அதை வச்சு என்ன பண்ணுவாங்க? இன்பம், சென்ஸ் என்ஜாய்மெண்ட் பண்ணுவாங்க. இது மட்டும்தான் இருக்குமே தவிர அதுக்கு அடுத்தது மோட்சம் அப்படின்றது ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா, அதை பத்தி இவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க என்ன குணத்துல இருக்காங்க? ரஜோகுணத்துல இருக்காங்க. பிரித்தாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம், தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாகும் அப்படின்றத இங்க சொல்றாங்க. அதாவது எந்த அதர்மத்துக்கும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க? பயப்பட மாட்டாங்க. சரிங்களா? அதான் இங்க சொல்றாங்க. பிரித்தாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம், தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றின் அப்பாற்பட்டு செல்ல இயலாத, எப்பயும் இந்த நெகட்டிவ் எனர்ஜிலேயே தான் இருப்பாங்க இவங்க எல்லாம். யாரு? தமோ குணத்துல உள்ளவங்க. அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாகும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 36, 37, 38, 39 மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ண. சுகம் த்வத்இதானீம் த்ரிவிதம் ருணு மே பரதர்ஷப அப்யாசாத் ரமதே யத்ர ருக்தாந்தம் ச நிகச்சதி யத்தத் அக்ரே விஷமிவ பரிணாமே அமிர்தோ மமம் தத்சுகம் சாத்விகம் ப்ரோக்தம் ஆத்மபுத்தி பிரசாதஜம் விஷயேந்திரிய சம்யோகாத் யத்தத் அக்ரே அமிர்தோ மமம் பரிணாமே விஷமிவ தத்சுகம் ராஜசம்ஸ்கிருதம் யதக்ரே சானுபந்தே ச சுகம் மோகனம் ஆத்மனः நேத்ராலஸ்ய பிரமாதோத்தம் தத்தாமசமுதாகிருதம். ஹரே கிருஷ்ணா. 18 பாயிண்ட். அதுக்கப்புறம் இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான மகிழ்ச்சி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதும் மனசுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இப்ப நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும்னாலே காலையில ஒரு 5 மணிக்கு தினமும் நித்தியப்படி எழுந்திரிக்கணும். 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திரிக்கணும் குறைஞ்சபட்சம். அதாவது என்னது, சூரியோதயத்துக்கு முன்னாடி. அப்படி ஏஞ்சி நம்ம என்ன பண்ணணும்? டிவோஷனல் சர்வீசஸ் ஸ்ரத்தையா நம்ம பண்ணணும். மனதை கட்டுப்படுத்தணும், சென்சஸை கண்ட்ரோல் பண்ணணும். அதாவது பகவான் மேல நம்ம கொண்டு வரணும், மெட்டீரியல்ல இருந்து நம்ம கட்டுப்படுத்தணும். இதெல்லாம் நினைக்கும் போதே நம்மளுக்கு ஆரம்பத்துல அது எப்படி இருக்கும்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இல்லைங்களா? ஆனா இறுதியில் அமிர்தத்தை போன்றதும். ஆனா இதெல்லாம் நம்ம கண்டிப்பா கண்டினியூஸா செய்ய என்ன ஆகும்? கடைசியில அந்த பிளிஸ்ஃபுல்னஸ் கிடைக்குது. ஆத்மாவோட சச்சித்தானந்தத்துல அந்த பிளிஸ்னஸ் கிடைக்குது இல்லைங்களா? அது அமிர்தத்தை போன்றதா இருக்கும். பகவானோட திருவடி கிடைக்கும் போது நம்மளுக்கு அது அமிர்தத்தை போன்றதா இருக்கும். தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம், செல்ஃப் ரியலைசேஷன். அதாவது நான் ஆத்மா, நான் பகவானுக்கு சேவை செய்பவன், பகவான் தான் என்னோட பரம இலக்கு அப்படின்ற தன்னுணர்வுக்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதே ரஜோகுணத்தில் உள்ளவங்க எந்த சுகம் புலன்களுக்காக புலனின்ப பொருட்களும் எந்த சுகம் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றதோ அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகிறது. ஆரம்பத்துல நம்மளுக்கு என்னது, நல்ல ஜாலியா இருக்கும் ஒரு விஷயம் செய்யும் போது. அதே அப்புறம் போகாது என்ன ஆயிடும் நம்மளுக்கு அது நம்ம லைஃபுக்கு ஒரு சோலுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாவே அது இருக்காது. அந்த மாதிரி விஷயங்கள் இப்ப நிறைய நம்ம டிவில சினிமா அந்த மாதிரிலாம் நிறைய பாக்குறோம் அப்படின்னா பார்க்கும்போது ரொம்ப ஜாலியா இருக்கும். ஆனா அதனால நம்மளுக்கு ஏதாவது ஒரு உபயோகமான விஷயம் இருக்கு அப்படின்னு பார்த்தா கிடையாது. அதுல உள்ள ஏதாவது ஒரு விஷயத்துல நம்மளுக்கு பற்றுதல் ஏற்பட்டு நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிடுவோம், நம்ம ஃபால் டவுன் ஆக ஆரம்பிச்சிடுவோம். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகிறதோ அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகிறது. அதே தமோ குணத்துல தன்னுணர்வை காண இயலாத, ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்போ இவங்க தமோ குணத்துல உள்ளவங்களுக்கு எதுலயுமே ஒரு விருப்பம் இருக்காது, எல்லாத்துலயும் ஒரு அதிருப்தி. அது எந்த ஒரு விஷயத்துலயுமே ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இருக்காது. அது மாதிரி தன்னுறவுன்றது அவங்களுக்கு
என்ன அப்படின்றது தெரியாம இருப்பாங்க. தன்னுணர்வை காண இயலாத, ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. மொத்தத்துல இந்த தமோகுணம்ன்றது அறியாமை. எது நல்லது கெட்டதுன்னு தெரியாம, எதுலயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம எல்லாமே நெகட்டிவா யோசிச்சுட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த குணம் தான் வந்து தமோகுணம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இது வரைக்கும் நீங்க பார்த்ததெல்லாம் நீங்க கால்குலேட் பண்ணிருப்பீங்க இல்லைங்களா, அதை வச்சு நீங்க உங்களோட விஷயங்களை நீங்க சேகரிச்சுக்கலாம். அநேகமா எல்லாருமே சத்துவகுணத்தில் தான் இருப்போம். ஏன்னா பகவத்கீதை கேட்கிறோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் இது ஸ்லோகாவோட ரெபிடேஷன்ஸ் தான் இதுவும். ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.41 41 41 40 43 42 ஆமா மாதாஜி இருக்கு. 42 43 40. हरे कृष्णा। न तदस्ति पृथिव्यां वा दिवि देवेषु वा पुनः सत्त्वं प्रकृतिजैर्मुक्तं यदेपि स्यान्त्रिभिर्गुणैः ब्राह्मणक्षत्रियविशां शूद्राणां च परन्तप कर्माणि प्रविभक्तानि स्वभावप्रभवै गुणैः शमोदमस्तपशौचं शान्तिरार्जवमेव च ज्ञानं विज्ञानमस्तिक्यं ब्रह्म कर्म स्वभावजम् शौर्यं तेजो धृतिदाक्ष्यं युद्धे चाप्यपलायनं दानमीश्वर भावश्च छात्रं कर्म स्वभावजम् कृषिर्गौरक्ष्य वाणिज्यं वैश्य कर्म स्वभावजम् परिचर्यात्मकं कर्म शूद्रस्यापि स्वभावजम्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப இதுல பாத்தீங்கன்னா 4 வகையான ஆசிரமங்கள், அதாவது வந்து வர்ணாசிரம தர்மம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள். அதாவது இது வந்து செக்ரிகேட் பண்ணதே பகவான் ஸ்கிரிப்சர்ஸ் படி 4 ஆசிரமம் தான், வேற எதுவுமே பிரிவே கிடையாது ஹியூமன் லைஃபை பொறுத்த வரைக்கும். அது எதை பேஸ் பண்ணிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுவுமே குணத்தின் அடிப்படையில தானே தவிர வேற எந்த ஒரு விஷயத்தினாலும் அது வந்து பிரிவு கிடையாது. அதையும் நம்ம இங்க பாக்குறோம். என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் 18.42ல அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆதிக்கம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். அதாவது யார் ஒருத்தவங்க அமைதி, சுய கட்டுப்பாடோட தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு இதெல்லாம் இருக்கும், அவங்கள என்னது பிராமணர்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதே வந்து சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள் ஆகும். சத்திரியர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்றது இங்க போட்டிருக்காங்க. 4 ஆசிரமம், அதாவது என்னன்னு பார்த்தோம்னா பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் 4 தான் இருக்கு. அதுல இதுல பாத்தீங்க அப்படின்னா விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைசியர்களின் இயற்கையான செயல்கள். உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். இந்த 4 வகைதான் பிரிவுகள். சரிங்களா. யார் ஒருத்தவங்க ரொம்ப நாலேஜா, ரொம்ப நல்லா வந்துட்டு தவம், அந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் நல்லா அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் வந்து பிராமணர்கள். அதே வந்து சத்திரியர்கள்ன்றவங்க போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை இதெல்லாம் இருக்கிறவங்க சத்திரியர்கள். யாரு வியாபாரம், பிசினஸ் பண்றது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, விவசாயம், அதெல்லாம் வந்து வைசியர்கள் அதன் அடிப்படையில வருவாங்க. அதுக்கப்புறம் உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வது. எல்லாருக்குமே அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சர்வீஸ் ஆட்டிடியூடோட அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இந்த 4 ஆசிரமங்கள் தான் பேசிக்கா ஒரு சமுதாயத்துல இருக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.46 45 படிக்க வேண்டாம் மாதாஜி, 46 ஆமா மாதாஜி, 45 படிங்க. ஓகே. ஸ்வே ஸ்வே கர்மண்யபி ரதः சம்சித்திம் லபதே நரः ஸ்வகர்ம நிரதஸ்தித்யம் யதா விந்ததி தஸ்ருணு யதா பிரவர்த்திர்பூதானாம் येन सर्वम् इदं ततं स्वकर्मणातम् अप्यर्च्य सिद्धिं विन्दति मानवः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 45ல தனது குணத்திற்கு தகுந்த கடமைகளை பின்பற்றுவதால் ஒவ்வொரு மனிதனும் பக்குவம் அடைய முடியும்.
அதை எவ்வாறு செயலாற்றுவது என்பதை தற்போது என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்றத 46ல சொல்லியிருக்காங்க. சாரி 45ல. இப்ப 18.46ல யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். இதுல எல்லாருமே என்னது, பகவானுக்காக அவங்கவுங்க கடமைகளை செய்யறது. பிராமணர்களா இருக்கட்டும், சத்திரியர்களா இருக்கட்டும், வைசியர்கள், அதுக்கப்புறம் சூத்திரர்கள். பிராமணர்கள் பகவானுக்காக வேதங்கள்லாம் படிக்கிறது, அதுக்கப்புறம் அவங்க நல்ல வழி காட்டணும், அரசருக்கு நல்ல வழியை காட்டணும், தர்ம வழியை எடுத்து சொல்றது. அதே சத்திரியர்கள்னு பாத்தீங்கன்னா தர்ம வழியில பிராமணர்கள் அவங்களோட குரு. இப்ப பாத்தீங்கன்னா ராமருக்கு வசிஷ்டர் இருந்தாங்க இல்லைங்களா, அவங்கதான் என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் கைட் பண்ணாங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே என்னது, அவங்கவுங்க குலகுருன்னு இருப்பாங்க. அவங்கள அரசர் வந்து அவங்களோட வழிகாட்டுதல் முறையில தர்மத்தை அவங்க வந்து எடுத்துட்டு பகவானுக்காக அவங்களோட கடமைகளை செய்யணும். அது மாதிரி அரசனோட வழிகாட்டுதல் பேர்ல இவங்க வைசியர்கள், சூத்திரர்கள் அவங்களும் என்ன பண்ணணும், தர்ம வழியில அவங்களோட கடமைகளை செய்யணும். இந்த மாதிரி எல்லாருமே பகவானுக்காக சென்ட்ரலைஸ்டா, யாருக்காக, பகவானுக்காக செய்யும் பொழுது அது வந்து பக்குவ நிலையா நம்ம பார்க்கலாம். யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினவோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால், அதாவது சத்திரியர்கள், பிராமணர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அவங்களோட கடமைய பகவானுக்காக செய்யறாங்களோ வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். அதனால அவங்க மனப்பக்குவத்தை அடையிறாங்க அப்படின்றத நம்ம இன்னைக்கு பாக்குறோம். இதோட நம்ம இன்னைக்கான கிளாஸ் வந்து எண்ட் பண்ணிக்கலாம். மறுபடியும் நம்ம நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, அந்த எண்டு ஸ்லோகம் சொல்லலாங்களா? இன்னைக்கு பினிஷ் பண்ணாம எண்ட் ஸ்லோகம் சொல்லக்கூடாது இல்லையா, இன்னும் பினிஷ் ஆகலையா? நாளைக்கு நம்ம சொல்லிக்கலாம். பஞ்சகல்பதருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவேந்திர கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.